நீரும் வேண்டும், நெருப்பும் வேண்டும், மழையும் வேண்டும், பனியும் வேண்டும், இருளும் வேண்டும், ஒளியும் வேண்டும், எல்லாம் இணைவதே இயற்கையின் ஒழுங்கு. ஒழுங்காய் அமைந்தால் உலகம் செழிக்கும், ஒழுங்கு குலைந்தால் வளங்கள் மறையும். இயற்கை என்றுமே இன்னல் விளைக்கா, இன்னல் விளைக்கவே மனிதன் வந்தான். காட்டில் வாழ்ந்தான், கடும் உழைப்பாலே வீட்டை கட்டினான், வீதிகள் அமைத்தான், மண்ணை விண்ணை தன்வசமாக்கினான். மாநிலம் எங்களும் மனிதனின் சாதனை, பல்கி பெருகி பேருருவானது. இயற்கையின் ஒழுங்குகள் தவறி விபரீதம் விளைந்தது. எல்லை என்பது தொல்லை அல்ல, தாண்டா இருந்தால் தவறுகள் நிகழா. தவறென தெரிந்தும் தாண்டிய நின்றால் தாங்கா தண்டனை வந்துதான் சேரும். இயற்கை அமைப்புரு ஒழுங்காய் அமைந்தது, சமநிலை என்பதே இயற்கையின் ஒழுங்கு. நுண்மான் அறிவினால் உயர்ந்தோம் என்று சமநிலை போக்கினால் அனைத்துமே குலையும்.